evening friends, welcome to coffee with VJ. இன்னைக்கு நான் உங்களுக்கு ரொம்ப ஈஸியான டிப் கொடுக்க போறேன். என்னன்னா சப்பாத்தியை எப்படி ஃப்ரீசர்ல ஸ்டோர் பண்ணி நமக்கு தேவைப்படும் போது சப்பாத்தி எடுத்து சாப்பிடுறது தான் இன்னைக்கு ஈஸியான டிப். இதை நான் எப்படி பண்றதுன்னு இன்னைக்கு சொல்றேன் பாருங்க. இது மாதிரி சப்பாத்தி மாவு நம்ம எப்போதும் போல பிசைஞ்சு வச்சுக்கோங்க. கொஞ்சம் சாஃப்டா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. பிசைஞ்சு வச்சுட்டு என்ன பண்ணுங்க, கல்லு நல்லா சூடான உடனே ரெண்டு சைடும் ஜஸ்ட் ஒரு 10 செகண்ட்ஸ் திருப்பி போட்டு பிளேட்ல எடுத்து வச்சிருக்கேன். இங்க பாருங்க, நான் 10 செகண்ட்ஸ் பிளேட்ல போட்டு திருப்பி எடுத்து வச்சிருக்கேன். இது நல்லா ஆறட்டும். இதுக்கப்புறம் நான் இதை எப்படி ஸ்டோர் பண்றது உங்களுக்கு நான் சொல்றேன். பாருங்க, இன்னொரு சப்பாத்தி காமிக்கிறேன் பாருங்க. ஜஸ்ட் இது மாதிரி நம்ம எப்போதும் போல சப்பாத்தி பண்ணிட்டு ஒரு 10 செகண்ட்ஸ் இல்லை 1 செகண்ட்ஸ், ரொம்ப சப்பாத்தி ஆகாம பார்த்துக்கணும். ஜஸ்ட் அந்த மாய்ஸ்சர் மட்டும் போகணும், அவ்வளவுதான். இது மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கும். இது மாதிரி எடுத்து பிளேட்ல போட்டு வச்சுருங்க. இது நல்லா ஆறட்டும். நல்லா ஆறின உடனே நான் எப்படி பேக் பண்றதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நாங்க டெய்லி சப்பாத்தி சாப்பிட்றதால நான் இந்த வீக்குக்கு ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 30 சப்பாத்தி இது மாதிரி பண்ணி வச்சுட்டேன். பண்ணி வச்சுட்டு இப்போ நான் இது எப்படி பேக் பண்றதுன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இது மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவரு கட் பண்ணி வச்சிருக்கேன் நான். ஸோ ஒரு சப்பாத்தி இதில் வைக்கிறேன். திருப்பி அது மேலே ஒரு பிளாஸ்டிக் கவர் வைக்கிறேன். இன்னொரு சப்பாத்தி நான் இது மேலே இப்படி ஸ்டோர் பண்ணுறேன். திருப்பி ஒரு சப்பாத்தி ஒரு பிளாஸ்டிக் கவர் இது மாதிரி வைக்கிறேன். திருப்பி அது மேலே நான் இன்னொன்று வைக்கிறேன். பிளாஸ்டிக் கவர் வச்சுட்டு அது மேலே இன்னொன்று வைக்கிறேன். நம்ம ஏன் இப்படி ஸ்டோர் பண்றோம் அப்படின்னா, ஒரு பிளாஸ்டிக் கவர் வச்சு இன்னொன்று மாதிரியே இப்படி ஸ்டோர் பண்றோம் அப்படின்னா, அப்பதான் ஒரு சப்பாத்தி இன்னொரு சப்பாத்தி ஒட்டாது. ஸோ இது மாதிரி நீங்க ஸ்டோர் பண்ணும்போது நெக்ஸ்ட் டைம் எடுத்து நீங்க சப்பாத்தி போடும்போது அதே ஃப்ரெஷ்னஸோட தான் இருக்கும். உங்களுக்கு ஃப்ரெஷ்னஸ் எந்த விதத்துலையும் குறையாது. நம்ம ஃப்ரெஷ்ஷா சப்பாத்தி பண்ணி போட்டு எப்படி சாப்பிட்றோம் அதே மாதிரி தான் இருக்கும். அதே ஃப்ளஃபியா வரும், அதே சாஃப்ட்னஸோட இருக்கும். ஸோ டெய்லி இது மாதிரி சப்பாத்தி மாவு பண்ணி நம்ம சாப்பிட்றது நம்ம கொஞ்ச நேரத்துக்கு சில நேரத்துக்கு சோம்பேறியா இருக்கும். அதனால நம்ம இப்படி பண்ணி ஃப்ரீசர்ல ஸ்டோர் பண்ணும்போது நம்ம எப்ப வேணா சப்பாத்தி எடுத்து போட்டுக்கலாம். ஜஸ்ட் நம்ம சப்பாத்தி போடணும்னு சாப்பிடணும்னு நினைக்கும் போது ஒரு 5 மினிட்ஸ் எடுத்து நீங்க வெளியில வச்சுட்டீங்கன்னா இது சாஃப்ட் ஆயிடும், பயங்கர சாஃப்ட் ஆயிடும். அப்ப திரும்ப எடுத்து நீங்க அப்படியே கடாயில போட்டு ஃபுல்காவோ இல்லை சப்பாத்தியோ போட்டுக்க வேண்டியதான். இது ரொம்ப சிம்பிள் ப்ராசஸ். நான் ஒர்க்கிங் விமன், அதனால நாங்க டெய்லி ஆல்மோஸ்ட் சப்பாத்தி சாப்பிடுவோம். இது மாதிரி நான் ஸ்டோர் பண்ணிக்கும் போது எனக்கு ரொம்ப ஈஸியா இருக்கு. ஸோ இந்த வீக்கோட இது முடிஞ்சிடும். திருப்பி நெக்ஸ்ட் வீக்குக்கு வேணும்னா நான் இது மாதிரி மறுபடியும் ரெடி பண்ணி ஃப்ரீசர்ல வச்சிருவேன். இதை நான் உங்களுக்கு எப்படி பேக் பண்றதுன்னு காமிக்கிறேன். இங்க பாருங்க, இந்த வீக்குக்கு தேவையான சப்பாத்தி எல்லாம் நான் இது மாதிரி போட்டு பேக் பண்ணி வச்சுட்டேன். இப்ப நான் இது மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவர் வச்சிருக்கேன். பிளாஸ்டிக் கவரோ நீங்க ஜிப்லாக் கவரோ ஏதோ ஒண்ணு இது மாதிரி வச்சுட்டு பாருங்க. இது மாதிரி வச்சுட்டு நான் இது மாதிரி கவர்ல போட்டு ஃபுல்லா அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டேன். எனக்கு இந்த கவர்லயே போதும், ஏன்னா எனக்கு இதுலயே ஃப்ரெஷ்ஷா தான் இருக்கு. உங்ககிட்ட ஜிப்லாக் கவர் இருக்குன்னா நீங்க ஜிப்லாக் கவர்ல கூட போட்டுக்கலாம். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் அந்த பிளாஸ்டிக் கவர்ல ஸ்டோர் பண்ணதை இது மாதிரி ஃப்ரீசர்ல போட்டேன். இது மாதிரி ஃப்ரீசர்ல போடும்போது உள்ள தண்ணி எல்லாம் இறங்காது உங்களுக்கு, அதே ஃப்ரெஷ்னஸோட தான் இருக்கும். ஏன்னா நம்ம ஒண்ணு மேல ஒண்ணு பிளாஸ்டிக் கவர் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால எதுவுமே ஆகாது. நீங்க எப்ப எடுத்து உங்களுக்கு சப்பாத்தி சாப்பிடணும்னு நினைக்கும் போது இது ஒரு 5 மினிட்ஸ் எடுத்து வெளியில வச்சிட்டீங்கன்னா சாஃப்ட் ஆயிடும். அப்படியே நீங்க சப்பாத்தி சாப்பிட்டுக்க வேண்டியதான். நான் இது மாதிரி இது மாதிரி ஸ்டோர் பண்ணிட்டேன். ஸோ நீங்க ஜிப்லாக் கவர்லயும் எடுத்து இது மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு வீட்லயே ரெடிமேட் சப்பாத்தி ரெடி. ஸோ இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஒர்க்கிங் விமன்க்குலாம் கண்டிப்பா இது யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். டெய்லி சப்பாத்தி சாப்பிடணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இது வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. மறக்காம இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. ஸோ நான் நெக்ஸ்ட் உங்களோட வித்தியாசமான ஒரு வீடியோவோட வரேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், பை பாய்.